வணக்கம் அண்ட் வெல்கம் டு டிலைட் லைஃப் சேனல். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குற்றால நீர்வீழ்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சுற்றுலாவில் முக்கிய இடத்தை வகிக்கிறது குற்றாலம் அப்படின்னா அது மிக இல்லை. அதே மாதிரி இந்த குற்றாலம் ஏன் இந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸாக இருக்குது அப்படின்னு பார்த்திங்கனாக்கா, அதிக நாட்கள் தண்ணி வரத்துக்கு உண்டான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கிறதுனால இந்த குற்றாலம் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல உங்களுக்கு மூலிகை நீர் அங்கேருந்து வருது அப்படின்னு நம்பப்படுகிறது. அதனால் அதுவும் ஒரு காரணம். அதனால் அதிக பேர் இந்த இடத்துக்கு போய் குளித்து பயனடைகிறாங்க. இப்போது நீங்கள் இந்த இதில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆண்கள் பெண்கள் தனித்தனியாக குளிக்கிற மாதிரியான ஒரு செட்டப் அங்கே இருக்குது. நடுவில் ஒரு தடுப்பு மாதிரி போட்டு வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதனால் பெண்கள் குளிக்கிறாங்கனாக்கா எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு அந்த பக்கம் குளிச்சிக்கலாம். அதேமாதிரி பெண்களுக்கு உடை மாற்று முறையும் தனியாக இருக்குது. அதை நீங்கள் பே பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு இடம் தான் இருக்குது. அதேமாதிரி ஆண்களுக்கு இந்த பக்கம் உடை மாற்று அறை இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்திங்கனாக்கா, வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு மினிமம் 3லேருந்து 5 மாதம் வரைக்கும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் சப்போஸ் நீங்கள் இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிற அப்படின்னா இதனுடைய டெய்லி அப்டேட்ஸ் பார்த்திங்கனாக்கா குற்றாலம் இன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணி வருதா வரலையான்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி அங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னாக்கா 5 ஃபால்ஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. 5 ஃபால்ஸ் 5 வகையாக அதாவது பிரித்து ஊற்றுற மாதிரியான ஒரு இடம் இருக்குது. ஸோ நாங்கள் போயிருந்தப்போ எல்லா இடமுமே க்ரௌட் அதிகமாகவே இருந்தது. ஏன்னா ரொம்ப சீசன் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப தண்ணி அதிகமாக வந்துச்சுனாக்கா சில நேரங்களில் குளிக்கிறதுக்கு விட மாட்டாங்க. அதனால் நீங்கள் கேட்டுட்டு போகிறது பெஸ்ட்டு. அதே மாதிரி குற்றாலத்தில் நிறையா தங்கறதுக்கு இன்னொன்று இடங்களும் இருக்குது, ரிசார்ட் மாதிரியான இடங்கள் இருக்குது. நீங்கள் அதனால் புக் பண்ணிவிட்டு தங்கிட்டு ஒரு நாள் இருந்துட்டு கூட நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரியான ஒரு பிளேஸ் தான். அதேமாதிரி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். தேங்க்யூ வெரி மச்.